ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு சாபரி கேமிங் சேனல். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், ஒரு கன் டிப்ஸ் அண்ட் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பிளாஸ்மாவை எடுத்துக்கலாம். பிளாஸ்மாவில் அந்த டிப்ஸ் அண்ட் டிப்ஸ் பற்றி பார்த்துடலாம். வாங்க 2 ஏறுது அட்டாச்மெண்ட் போட்டதுனால. அட்டாச்மெண்ட் போனால் 3 ஏறுது. 2 ஏறுனா டக்குன்னு குறைஞ்சிடும், 3 ஏறுனா லேட் ஆகும் காய்ஸ். இதான் காய்ஸ் பிளாஸ்மாவோட டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸு. வாங்க வேறு கண்ணுக்கு போகலாம். M14 என்னான்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், இப்போ நான் புல்லட்டு சுடுறேன் பாருங்கள். ஒரு சூடு தான் போகுது, என்னதான் அடித்தாலும் ஒரு சூடு தான் போகுது. இது அட்டாச்மெண்ட் போட்டால் நம்ம ஒரு தொட்டு நேர்ந்தாலே மண் போகும். இது அட்டாச்மெண்ட் போடலன்னா போகாது கைஸ். VSS காட்டலாம். VSSக்கு ஒரு அட்டாச்மெண்ட் எடுத்துக்கலாம் கைஸ். பாருங்க, இந்த VSSக்கு அட்டாச்மெண்ட் இருக்குது, இதுக்கு இல்லை. அட்டாச்மெண்ட் இல்லை, அதை வச்சு சுடுறேன். சுட்டது மட்டும்தான் எடுத்து குறையுது. திரும்பி நான் காட்டுறேன் பாருங்கள். சுடுறேன், சும்மா அதே தான், எது அடித்தோமோ அதே தான் காய்ஸ். பாருங்கள், இப்போ மேலே தகுறேன். அங்கே பாருங்கள், சுட்டுட்டு நான் கையை எடுத்துட்டேன், அது மாட்டுன்னு குறைஞ்சினே இருக்குது காய்ஸ். பாருங்கள், சும்மா ஒரு 4 அடி அடிச்சிட்டாலே போகுது, அப்படியே மான குறையும். VSSலாம் கறந்தா எடுத்துடலாம் காய்ஸ். எடுங்க, அட்டாச்மெண்ட்டு தேடுங்க. நான் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா அப்படியே அடிங்க, போயா கூட எடுக்கலாம். ஃப்ளாஷ் கார்டில் விட்டாலும் தான் காய்ஸ். நான் 2 அடி அடிச்சுட்டு இப்போ எமௌண்ட் போட்டுனப்போ அப்படியே கிளி ஏறிடும். இப்போ என்ன கண்ணை பார்க்கலாம். இப்போ கார் 98, நாங்களாம் கார் 98 குச்சின்னு தான் சொல்லுவோம். பார்க்க குச்சி மாரியே இருக்கும், அதனால தான் குச்சின்னு சொல்லுவோம். வந்தோடனே முடிக்கிறாங்கப்பா. இப்போ நம்ம குச்சி எடுத்து அடிக்கலாம். அடிக்க புல்லட்டே பட மாட்டேங்குது காய்ஸ், பார்த்துருப்பீங்க நீங்களே. பாருங்க, ஒருத்தன் வாடுறான், அடிக்கிறான், புல்லட்டே போக மாட்டேங்குது. மேலே வச்சு அடித்தாலும் போக மாட்டேங்குது பாருங்கள். இந்த குச்சியில் அட்டாச்மெண்ட் போடாதனால தான் காய்ஸ், மற்றபடி வேறு எதுவுமே இல்லைங்க. பாருங்கள், சும்மா அடிக்கிறேன், ஒன்றுமே படல. பாருங்க, மாற்றி அடிக்கிறேன், படவே இல்லை காய்ஸ். இப்போ பாருங்களா, இப்போ இந்த கார் 98க்கு அட்டாச்மெண்ட்டு போட்டோன்னே பாருங்கண்ணா, சும்மா வீட்டுள்ளே போனாலும் அப்படியே அவங்க உள்ளே போய் அடிக்கிற மாதிரி அடிக்குது. பயோமெட்ரிக் ஸ்கோப் எடுத்தாச்சு. இப்போ எல்லாருக்கும் ஒவ்வொரு அடி, இங்கே தப்பிக்க முடியாது. பாருங்க அப்படியே சும்மா ஒரு சுட்டாலே போதும், கரெக்டாக அவன் மேலே போயிடுது. பாருங்க, அப்படியே சுட்டாலே அவன் மேலே போயிடுது கைஸ். பாருங்க பாருங்க, ஓடுறான், சும்மா ஒரு சுட்டு தான் சுட்டான், அப்படியே சுற்றிட்டான் பையன். பாருங்க ஒரு தலை இருக்கிறாரு, ஒரு அடு போட். ஐயோ, புஷ் போட்டும்பா. இப்போ வேற கண்ணுக்கு போகலாம். இப்போ என்ன கண்ணு எடுக்கலாம்.
M60 guys. M60 பவர் பார்த்துடலாம். 2 கண்ணையும் தூக்கி போட்டுடுறேன். ஃபர்ஸ்ட்லேருந்து எடுப்போம். என்னடா காணும், பார்த்துட்டேன். பாருங்க, M60க்கு ஒரு அட்டாச்மெண்ட் எடுத்துக்கிறேன். பாருங்க, அட்டாச்மெண்ட் போடல, அப்படியே சுடுறேன். அப்படியே அந்த ரவுண்ட் அப்படியே பெருசாகுது காய்ஸ். இப்போ அட்டாச்மெண்ட் போட்டால் பெருசாகவும் திரும்பி சின்னதாயிரும், கண்ட்ரோல் படுத்திடும் அட்டாச்மெண்ட் போட்டால். பாருங்க, போடல, அப்படியே விரியுது. போடு, தைக்கிட்ட ஒரு மூட்டை போட்டு அடுத்த கண்ணுக்கு போயிடலாம். என்னடா பாட்டு மாரி M10 எடுக்கிற, M10க்கு அட்டாச்மெண்ட்டே இல்லையாடா அப்படின்னு கேட்பீங்க. அது என்னன்னு நான் காட்ட பாருங்க, அது அப்படியே விரியுது காய்ஸ். பாருங்க, அப்படியே விரியுதா. இப்போ அதே பாருங்களா, இப்போ அப்படியே அந்த லெஃப்ட் ஃபயர் பட்டன் தொட்டுன்னு அடிச்சுட்டு கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா அப்படியே ஸ்பீடாகவும் போகும் காய்ஸ், விரியும் விரியாது. பாருங்க எவ்வளோ ஸ்பீடாக போகுது பாருங்களா. ரேட் ஆஃப் ஸ்கின்னே இருந்தாலும் இந்த மாதிரி போகுது காய்ஸ். அடுத்து என்ன பண்ணு, அடுத்து நம்ம MP40 போயிடலாம். MP40க்கு அட்டாச்மெண்ட் இல்லை தான், இந்த M10 பண்ண மாதிரி இது ஒரு சின்ன ட்ரிக்கு தான். என்ன ட்ரிக்குன்னு காட்டுவாங்க. இப்போ நான் டபுள் லெவல் மேக்னீசியம் ஒன்று எடுக்கிறேன், 3 லெவல் மேக்னீசியம் ஒன்று எடுக்கிறேன். இப்போ பாருங்க, இது டபுள் லெவல் மேக்னீசியம் போட்டு சுடுறேன். ஸ்பீடாக டக்குன்னு லோட் பண்ணுறோம் பையன். இதே நான் 3 லெவல் மேக்னீசியம் போட்டேன்னா புல்லட் அதிகமாக இருக்கும், டபுள் லெவல் மேக்னீசியம் போட்டால் ஸ்பீடாக லோட் பண்ணுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு 3 லெவல் டபுள் லெவல் மேக்னீசியம் எடுத்துவாங்க, அப்போ தான் எனிமி ஷார்ட் ரேஞ்ச் வந்தால் டக்குன்னு லோட் பண்ணி எனிமிக்கு அதே முடிச்சிடலாம்.